Hello friends, welcome back to Sriuma's kitchen. Friends, இன்னைக்கு நம்ம கிச்சனில் ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். வெஜிடபிள் பிரிஞ்சி ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் எண்ணெய் விட்டு காஞ்சதும் 1 ஸ்பூன் சோம்பு 2 பிரிஞ்சி இலை சேர்த்து தாளிச்சிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். அந்த வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். அது வரைக்கும் நம்ம வதக்கிக்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து நான் வந்து பச்சரிசியில் தான் செய்கிறேன். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. ஒரு 10 to 15 மினிட்ஸில் செஞ்சிடலாம். இப்போ இது கூட ஒரு 2-3 பச்சை மிளகாய் வந்து உடச்சி போடுறேன். உங்களுக்கு வேணும்னா அதுக்கு பதில் நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸு ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆனியன் வந்து நல்லா ப்ரௌன் ஆனதும் ஒரு கை அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கலாம். அந்த அரோமா வந்து நம்மளுக்கு நல்லாவே கிடைக்கும் இந்த மாதிரி செய்கிறனால. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். அதுவும் பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்க போகிறோம். இப்போது இந்த ஸ்டேஜில் நெக்ஸ்ட்டு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 2 நாட்டு தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து கிளறிக்கோங்க. ரொம்ப மேஷ் ஆகி தொக்கு மாதிரி வரணும்னு அவசியம் இல்லை. இது கூட வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன், கல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் குயிக்காக மேஷ் ஆகும். தக்காளி ரொம்ப மேஷ் ஆக தேவையில்லை. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணும், வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து. இப்போ வந்து பாருங்கள், வெஜிடபிள்ஸ் கேரட்டு, பொட்டேட்டோ, காலிஃப்ளவர் இது 3ம் நான் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேறு என்ன தேவையோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணி போடலாம், நூக்கல் போடலாம். அந்த மாதிரி காய்கறி வந்து உங்களோட இஷ்டம்தான் அது. இப்போ இதெல்லாம் நம்ம சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா அந்த கலவையோடு வதக்கணும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருங்க. இது தனி மிளகாய்த்தூள். அடுத்தது கறி மசாலா சேர்க்குறேன். ஒரு 1/2 ஸ்பூன் கறி மசாலா, கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் சேர்க்குறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. நம்ம வந்து அரிசியை வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு முன்னமே ஊற வச்சிடணும். ஒரு 20 மினிட்ஸ் மேலே அரிசி ஊறினா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து அரிசியை வந்து நான் அந்த தண்ணி இருக்கிற தண்ணியெலாம் வந்து நம்ம ட்ரைன் பண்ணிவிட்டு அரிசியை மட்டும் இதில் சேர்த்து கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை பண்ணணும். இப்போ எல்லா அரிசியும் சேர்த்தாச்சு. ஒரு 5 நிமிஷம் போல் நம்ம அதில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இது வந்து இதோட ரேஷியோ வந்து இது பச்சை அரிசின்றதுனால நான் 1க்கு
சாதம் வச்சிங்கன்னா நீங்கள் 2 வைப்பீங்க. ஆனால் இது வந்து பிரிஞ்சி சாதம்ன்றனால 1க்கு 1½ இல்லைனா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குறைவாக வேணும்னா 1 1/4 கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் 1½ தான் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போது அந்த தண்ணி பாருங்கள், ஊற்றின தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. அதில் ஒரு 1/2 மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்ருக்கேன். இப்போது இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன் ஃபைனலாக. இப்போ நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 2 விசில் விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், 2 விசில் விட்டு ஒரு 10 நிமிஷம் ஸ்டீம் அடங்குற வரையும் நான் வெயிட் பண்ணேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ உதிராக விரிஞ்ச சாதம் நம்மளுக்கு சூப்பராக தயாராகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.